வணக்கம் மக்களே, நம்ம கிட்ட ஒரு ஹோண்டா சிட்டி மல்டிபிள் பேனல்ஸ் டேமேஜ்க்காக பெயிண்டிங் ஒர்க்காக வந்திருந்து. இந்த வெஹிக்கிளுக்கு எல்லா பட்டி ஒர்க்ஸும் பண்ணி பெயிண்ட் பேஸை ஏற்றி டிங்கரிங் ஒர்க்கை நீட்டாக பண்ணி இந்த வெஹிக்கிளுக்கு பெயிண்ட் ஜாப் பண்ணி டெலிவரி கொடுத்துருக்கோம். உங்கள் வெஹிக்கிளுக்கும் இதே மாதிரி ஓஜியான பெயிண்டிங் 100% மேட்சிங்ஸோட சர்வீசஸ் தேவைப்பட்டால் மெரிடியன் கார் கேரில் உங்கள் ஸ்லாட்டை புக் பண்ணுங்கள். த்ரூ அவுட் சென்னை ஃப்ரீ பிக்கப் பண்ணி உங்கள் வெஹிக்கிளை ட்ராப் பண்ணி கொடுத்துருவோம். இன்க்ளூடிங் பெயிண்டிங் பாலிஷிங்கோட பண்ணி கொடுத்துருவோம். தேங்க்யூ ஃபார் யர் சப்போர்ட் காய்ஸ், கீப் சப்போர்ட்டிங் அஸ். நன்றி. இந்த சர்வீஸ் மட்டும் இல்லை காய்ஸ், உங்கள் வெஹிக்கிளுக்கு ஏசி, எலக்ட்ரிக்கல், ஜென்ரல் சர்வீஸ், பெயிண்ட் ஜாப், பாலிஷிங் அண்ட் வாஷிங் எதுவாக இருந்தாலும் த்ரூ அவுட் சென்னை ஃப்ரீ பிக்கப் அண்ட் ட்ராப் சர்வீஸோடு இந்த சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.